இன்றைக்கி ஜூலை 28 நேச்சர் கன்சர்வேஷன் டே. ஸோ ஒவ்வொரு வருஷமும் ஜூலை 28 வந்து நேஷன் கன்சர்வேஷன் டேன்னு நம்ம கொண்டாடுறோம். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு தீம் வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இந்த வருஷத்தோட தீம் என்னென்னா சஸ்டைனபிள் லிவிங். சஸ்டைனபிலிட்டிங்கிறதுக்கு நம்மள சில பேருக்கு என்னங்கிறது தெரியும். ஸோ ரொம்ப பேசிக்காக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம ஊரில் ஒரு ஏரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஏரியிலேருந்து 100 வீட்டுக்கு நம்ம தண்ணி எடுக்கலாம். ஆனால் நம்ம அந்த கிராமத்தில் வந்து ஒரு 50 வீடு தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த 50 வீட்டுக்கு தண்ணி எடுத்துகிட்டு மீதிய தண்ணி அப்படியே விட்டு வச்சிட்டோன்னா அடுத்த வருஷம் மழை வரும்போது அது திருப்பி ஃபில் ஆகிடும். ஸோ அந்த 50 வீடும் அந்த ஏரியில் இருக்கிற தண்ணியை வருஷக்கணக்காக யூஸ் பண்ணலாம். சரி, இப்போ அதை விட்டுட்டு இப்போ நமக்கு மீதி 50 லிட்டரு 50 வீட்டுக்கான தண்ணி மீதி இருக்குதே அப்படின்னு டேங்கர் லாரியை போட்டு உறிஞ்சி விற்க ஆரம்பித்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அடுத்த வருஷத்துக்கு வந்து ஏரி ரொம்பறதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி தான். ஸோ அதாவது சஸ்டைனபிலிட்டிங்கிறது ரொம்ப சிம்பிளாக சொல்லணுன்னா, இருக்கிற ரிசோர்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு ரீஃபில் ஆகிக்கிட்டே இருக்கும். அது ரீஃபில் ஆகிறதுக்கு முன்னாடியே அதை முடிச்சிட்டோன்னா அது அடுத்த தடவை ரீஃபில் ஆகாது. அது ரீஃபில் ஆகிறத விட கம்மியாக யூஸ் பண்ணுறது பேர் தான் சஸ்டைனபிலிட்டி. இதை தான் இதை சார்ந்த வாழ்க்கையை தான் நம்ம சஸ்டைனபிள் லிவிங் அப்படிங்கிறோம். ஸோ அதுதான் இந்த வருஷத்து நேச்சர் கன்சர்வேஷன் டேயோட தீம். ஸோ இப்போ என்னென்னா 28 நேச்சர் கன்சர்வேஷன் டே. இதுக்கு 2 நாள் முன்னாடியே நம்ம யூனியன் கவர்மெண்ட் வந்து நமக்கு நேச்சர் கன்சர்வேஷன் டேக்கு வந்து கிஃப்ட்டை கொடுத்துட்டாங்க. ஸோ என்னென்னா, நமக்கு வந்து ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் ஆக்ட்னு ஒன்று இருக்குது. அதை வந்து அமெண்ட் பண்ணியிருக்காங்க. அது புதன்கிழமை பாஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இனிமேல் ரோல் பேக்குக்கெல்லாம் பெருசாக ஒன்றும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு 400 என்வரன்மெண்டலிஸ்ட்ஸ் வந்துட்டு எழுதி போட்டு போர்க்கொடியெல்லாம் பிடிச்சாங்க. பட் மணிப்பூர் பற்றி இதே காதில் விழுவாதவங்களாம் 400 என்வரன்மெண்டலிஸ்ட் பேசுகிறத கேட்க போகிறாங்க. ஸோ பில்லை வந்து பாஸ் பண்ணிட்டாங்க. சரி, இப்போ இந்த பில்லில் என்ன தான் பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, நேம் சேஞ்சில் ஆரம்பித்து ஒரு 41 சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. சரி, இப்போ இது என்னென்ன சேஞ்சஸ்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இதை யாரெல்லாம் வன்மையாக எதிர்க்கிறாங்கங்கிறத பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் இப்போ நம்மளாம் நிறையா பேருக்கு இப்படி ஒரு பில் பாஸ் பண்ணதே தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை இல்லையா? சரி, இதை யாரெல்லாம் வன்மையாக எதிர்க்கிறாங்கன்னா, கண்டிக்கிறாங்கன்னா, ஹிமாலயன் கம்யூனிட்டிஸ் தான் ரொம்ப கடுமையாக எதிர்க்கிறாங்க. அதாவது ஹிமாலயன் கம்யூனிட்டிஸ்னால் நார்த் ஈஸ்ட் இருக்குது இல்லையா, அருணாச்சல், மிசோரம், மேகாலயா, இங்கே கடும் எதிர்ப்பு இருக்குது. லடாக் ஸ்பிட்டியில் கடும் எதிர்ப்பு இருக்குது. மக்கள்லாம் வந்துட்டு இது வரவே கூடாது அப்படிங்கிறாங்க. சரி, இப்போது நார்த் ஈஸ்ட்டில் போராடுறாங்கன்னா அதில் ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா 65% ஆஃப் நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்லே ஃபாரஸ்ட்டு தான். திபாங் வேலி, மெச்சுகா, இந்த மாதிரி நிறைய இடம் இருக்குது. நீங்கள் அருணாச்சல்லாம் போனீங்கன்னா காட்டுக்கு நடுவில் அங்கங்கே மக்கள் வாழ்கிறாங்க, அவ்வளோதானோ தவிர பெருசாக ஊருன்னு பசிக்காட்டு தாண்டிங்கன்னா ஊர் கிடையாது. சரி, இப்போ இவங்கெல்லாம் போராடுறாங்க, ஒரு நியாயம் இருக்குது, ரைட்டு. சரி, லடாக்கும் ஸ்பிட்டியும் அதுதான் பாலைவனமாச்சையா, அவங்கெல்லாம் எதுக்கு போராடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ அந்த அமெண்ட்மெண்ட்டில் வந்துட்டு ஒரு கிளாஸ் சேர்த்திருக்காங்க. அதாவது எல்ஏசி, எல்ஓசி. அதாவது எல்ஏசினா லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல். நமக்கும் சைனாவுக்கும் இருக்கிற பார்டரை வந்து எல்ஏசின்னு சொல்கிறோம். இப்போது அதே மாதிரி நமக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கிற பார்டரை வந்து எல்ஓசின்னு சொல்கிறோம், லைன் ஆஃப் கண்ட்ரோல்னு சொல்கிறோம். ஸோ இதில் என்னென்னா, ஆஸ் ஆஃப் நவ், அதாவது இந்த பில்லை அமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த எல்ஏசிக்கும் எல்ஓசிக்கும் ஒரு 100 கிலோமீட்டர் தூரத்தில் எந்த பெரிய ப்ராஜெக்டையும் கொண்டு வரக்கூடாதுங்கிறது தான் ரூல். இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த இடத்தெல்லாம் எக்ஸம் பண்ணிட்டாங்க. அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேஷ்னல் செக்யூரிட்டி அண்ட் நேஷ்னல் இன்ட்ரெஸ்ட்டில் வரக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் இதை வந்து அங்கே கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷத்தில் சில வைல்ட் லைஃப்லாம் காட்டினேன் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து ஹன்லேயில் எடுத்தது தான்.
ஸோ அதாவது நம்ம உம்லிங்லா பாஸ் கைடு நீங்கள் பார்த்தீங்கன்னா உம்லிங்லாக்கு வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக ரோடு போகும். அந்த ஒரு வைல்ட் லைஃப் போர்டு இருக்கும் லெஃப்டில் அப்படின்னோம் இல்லையா, அந்த ரோடுக்கு ரைட்டில் என்ன இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போது. ஸோ நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு பார்த்த பிக்சர்ஸ் எல்லாமே அங்கே ஷூட் பண்ணது தான். ஸோ இப்போ அதில் நீங்கள் ஒரு கொக்கோவோட ஃபோட்டோவை பார்த்துருப்பீங்க, பிளாக் நெக் கிரேன்ஸ் அப்படின்ட்டு. ஸோ உலகத்திலேயே அதிக ஆல்டிடியூடில் நேட்டிவாக வாழக்கூடிய பறவை வந்து பிளாக் நெக் கிரேன்ஸ். ஸோ அதாவது எக்ஸ்க்ளூசிவாக அதோட வாழ்நாள் ஃபுல்லாக அது வந்து டிபெட்டில் தான் வாழுது. ஸோ அது என்ன பண்ணுதுன்னா, டிபெட்டில் இருந்து, அதாவது டிபெட்டோட, அதாவது ஜாகிரபிக்கலாக பார்த்தோன்னா நம்ம சைனா இந்தியான்னு பிரிக்கிறோம், பட் பறவைங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா டிபெட்டோட, அதாவது இந்த டிபெட்டியன் பிளாட்டோன்னு சொல்கிறோம் இல்லையா, ஸோ அதில் வந்துட்டு சதர்ன் பார்ட்டை வந்து நம்ம சங்தங் பிளாட்டோ அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போது இதுதான் மொத்த சங்தங் பிளாட்டோன்னு வச்சுக்கோங்களேன். என் கையே இவ்வளோ மட்டும்தான் இந்தியாவில் இருக்குது, மீதி இவ்வளோ டிபெட். ஸோ இந்த பிளாக் நெக் கிரேன்ஸ் என்ன பண்ணுதுன்னா, நார்த்தன் டிபெட்லேருந்து சதர்ன் டிபெட்டுக்கும், சதர்ன் டிபெட்லேருந்து நார்த்தன் டிபெட்டுக்கும் மைக்ரேட் ஆகி இருக்குது. அதோட வாழ்நாள் முழுசாக 4000 மீட்டருக்கு மேலே தான் வாழுது. அதுக்கு கம்மியாக அது பெருசாக இறங்கின மாதிரி ரெக்கார்டு கிடையாது. ஸோ எக்ஸ்க்ளூசிவாக அதோட மொத்த வாழ்நாளுமே டிபெட்டில் தான் இருக்குது. ஸோ இப்போது இதை நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த வைல்ட் லைஃப் ஃபோட்டோஸ்க்கெல்லாம் ஒரு மியூசிக் வருது இல்லையா, அந்த மியூசிக்கு வந்துட்டு அந்த சங்தங் மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி டான்ஸ் ஆடி கொண்டாடுறாங்க. நீங்கள் அந்த டான்ஸை பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கொக்கு என்னென்ன பண்ணுதோ அந்த மாதிரி தான் அவங்க ஆடி இருப்பாங்க. கொக்கு பறவை விரிச்சுட்டு வந்து லேண்ட் ஆகிறது, தண்ணி குடிக்கிறது, 2-3 கொக்கு ஒன்றா சேர்ந்து இரை தேடுறது, இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஹன்லேலையும் சங்தாங்லேயும் இருக்கிற மக்கள் வந்து அந்த கொக்கை வந்து அவங்களோட வாழ்க்கையோட ஒரு பகுதியாக நினைக்கிறாங்க. சங்தாங் மக்கள் மாதிரியே மலைவாழ் மக்கள் பெரும்பாலானவங்க என்ன நம்புகிறாங்கன்னா, இயற்கையில் வந்து நம்மளும் ஒரு அங்கம், மற்ற மிருகங்கள்லாம் நமக்கு எவ்வளவு இந்த உலகத்தில் உரிமை இருக்கோ அதே அளவு உரிமை எல்லா உயிரினங்களுக்கும் இருக்குது அப்படின்னு நம்புகிறவங்க தான். ஸோ அதில் என்ன அப்படின்னா, சிலதெல்லாம் வந்து சில மிருகங்களுக்கெல்லாம் வந்துட்டு காட் ஸ்டேட்டஸ்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பிளாக் நெக் கிரேன்ஸ் பற்றி பார்த்தோம் இல்லைங்களா. ஸோ அதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மொனாஸ்ட்ரீஸ்லலாம் போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புத்த குருக்கு பக்கத்துலேயும் ஒரு பிளாக் நெக் கிரேன் நிற்கும். ஸோ அப்படிப்பட்ட மக்கள்கிட்ட போய் கொக்காவது குருவியாவது நான் ரோட் போடணுன்னு நினச்சேன்னா எங்கே வேணாலும் போடுவேன்னு போய் நின்னீங்கன்னா அவங்கள எதிர்க்க தானே செய்வாங்க. உங்களில் சிலர் யோசிக்கலாம், எங்கேயோ வாழ்கிற கொக்குக்கும் எனக்கும் என்னையா சம்மந்தம், எதுக்கே நான் அதை காப்பாற்றணுன்ட்டு. இங்கே விஷயம் என்னென்னா, இயற்கையில் எதுவுமே தனிச்சிடல, எல்லாமே ஒன்றோட ஒன்று பின்னி பிணைஞ்சு தான் இருக்குது.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களை ஒரு கேள்வி கேட்குறேனே, நம்ம டெய்லி சுவாசிக்கிறோம் இல்லையா, அந்த ஆக்சிஜன் எங்கேருந்து வருதுன்னு நினைக்கிறீங்க? இப்போது உங்களில் நிறையா பேர் வந்து அமேசான்லேருந்து வருதுன்னு யோசிச்சுருப்பீங்க. அமேசான்லேருந்து நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜனில் வந்துட்டு 18-19% தான் வருது, 20% கம்மியாக தான் வருது. ஆனால் உலகத்தில் இருக்கிற ஆக்சிஜனில் சரி பாதி 50% உற்பத்தி பண்ணுறது என்ன அப்படின்னா ஃபைட்டோ பிளாங்டன் ஒரு சின்ன நுண்ணுயிர் தான். அது கடல்வாழ் உயிரினம். ஸோ அது வந்துட்டு செடியும் இல்லை, மிருகமும் இல்லை. அந்த நுண்ணுயிர் தான் பல ஆயிரம் வருஷமாக நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜனை கொடுத்துட்ருக்கு. ஸோ இப்போது எங்கேயோ இருக்கிற ஒரு நுண்ணுயிர் தான் நம்ம இன்றைக்கி உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம். ஸோ அந்த மாதிரி உலகத்தில் எல்லாமே ஒன்றோட ஒன்று ஒரு செயினாக லிங்காக இருக்குது. அதில் ஒரு பிளாக்கை மட்டும் நம்ம உருவி எடுத்துட்டோன்னா அந்த பேலன்ஸ் எப்படி கொலாப்ஸ் ஆகும்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய ஈகோசிஸ்டம்ஸோட ஃபண்டமெண்டல்ஸையே நம்ம இன்னும் புரிஞ்சிக்கல. சில ஈகோசிஸ்டம்ஸ் எல்லாம் நம்ம இப்போ தான் புரிஞ்சிக்கவே ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இப்போ நம்ம நார்மலாக நினைக்கிற மாதிரி ஒரு மரத்தை வெட்டிட்டு அதுக்கு பதிலாக ஒரு மரம் நடுறதுங்கிறது விஷயம் கிடையாது. அதை சுற்றி ஒரு உலகமே உயிர் வாழுது. இப்போ ஒரு காட்டுக்கு நீங்கள் போய் ஒரு கை மண் அள்ளுனீங்கன்னா அது உள்ளே வந்துட்டு அந்த இடத்துல ஒரு ஈகோசிஸ்டமே உயிர் வாழுது. இப்போ நமக்கு புரிகிற மாதிரி இப்போ நடக்கிறத வச்சு சொல்லணுன்னா, இப்போது யமுனா ஃப்ளட் ஆகுது, நம்ம எல்லாம் நியூஸில் பார்த்துருப்போம் இல்லையா. யமுனா எங்கேருந்து வருதுன்னா இமயமலையிலேருந்து தான் வருது. ஸோ அந்த கிளேஷியரெல்லாம் நம்ம ஓட்டை போட்டு டனல் வச்சு உடைச்சோன்னா அந்த தண்ணியெல்லாம் டெல்லி அதை தாண்டி பிளெயின்ஸுக்கு வந்து ஃப்ளட் பண்ண தானே செய்யும். ஸோ இங்கே விஷயம் என்னென்னா எதுவுமே இங்கே தனிச்சில்லைங்கிறது தான் விஷயம். பாபா டியோம் சொன்ன மாதிரி தான், நம்ம எதை புரிஞ்சுக்கிறோமோ அதை தான் நம்ம நேசிப்போம், எதை நேசிக்கிறோமோ அதை தான் நம்ம காப்பாற்றணும்னு நினைப்போம். ஸோ இந்த மாதிரி பாலிசி மேக் பண்ணும்போதெல்லாம் சயின்டிஃபிக் விடுங்க, அதை பற்றின பேசிக் புரிதல் இல்லாதவங்க தான் அதை வந்துட்டு ஃபைல் பண்ணுற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இந்த ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் ஆக்ட் அமெண்ட்மெண்ட்டில் இன்னும் ரொம்ப பெரிய பிரச்சனைலாம் இருக்குது. அதாவது ஃபாரஸ்ட்டுங்கிற டெஃபினிஷனையே மாற்றிருக்காங்க. அப்புறம் அதாவது டீப் ட்ரில் எக்ஸ்கவேஷனுக்கெல்லாம் வந்து காட்டுக்குள்ளே பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆனால் அதெல்லாம் பேசினா இது ரொம்ப பெருசாக போகுங்கிறதுனால இது வந்துட்டு இதில் ஒரு பகுதியை மட்டும்தான் எடுத்து இப்போ பேசியிருக்கோம். சரி, இப்போ இதில் சிலர் வந்துட்டு இந்த இயற்கை ஆர்வலர்களே இப்படி தான், ஏதாவது ஒரு டெவலப்மெண்ட் வந்தால் அதை வந்துட்டு அதில் வந்துட்டு கட்டையை போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. சரி, இப்போது நம்மள நிறையா பேருக்கு ஹன்லே தெரியாது, பலாசஸ் கேட் தெரியாது, பிளாக் நெக் ரேஞ்ச் தெரியாதுன்னே வச்சுக்கலாம். எல்லாருக்கும் புர்ஜ் கலீஃபா தெரியும் இல்லையா. இன்றைக்கி அதுதான் வேர்ல்ட்ஸ் டாலஸ்ட் பில்டிங் துபாயில் இருக்குது. புர்ஜ் கலீஃபா என்ன பண்ணிட்டானுங்கன்னா பில்டிங்கை கட்டிட்டாங்க, டிச்சு கட்ட முடியல. ஸோ இப்போ வரைக்கும் லாரியில் தான் கொண்டு போய் மனித மலத்தை வந்துட்டு டிஸ்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போது நீங்கள் வந்துட்டு பூப் ட்ரக்குன்னு யூடியூப்லேயோ இல்லை கூகுள்லேயோ சர்ச் பண்ணிங்கன்னா வண்டியாக கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் நம்ம சயின்டிஃபிக்காக புரிஞ்சிக்காமல் பண்ணோன்னா புர்ஜ் கலீஃபா நிலைமைக்கு தான் நம்ம எல்லாத்தையும் கொண்டு போய் விடும். ஸோ ஆக்சுவலாக இந்த வாரம் வந்து நான் வேறு ஒரு வீடியோ போடலான்னு தான் நினச்சிருந்தேன். பட் இது ரெண்டும் சேர்ந்து வந்தது. ஸோ அதனால் புலம்பி தீத்தாச்சு. உங்களுக்கு புலம்பணுன்னா கமெண்ட்டில் புலம்புங்க, வேறு என்ன நம்ம பண்ண முடியும். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு நமக்கு வேறு ஏதாவது பிரச்சனைனா நம்ம வந்துட்டு பிஎம் கிட்ட போகலாம். நம்ம போய் சொல்ல முடியுமா, சார் நீங்கள் தான் எங்கள் பிரச்சனைன்ட்டு? முடியாது இல்லையா. அதனால் புலம்ப தான் முடியும். ஸோ வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.